ஹலோ கைஸ், வெல்கம் யூ ஆல் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம வீடியோவில் கொரட்டை விடுறது நல்லதா கெட்டதா இல்லை அதனால ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மார்னிங் சீக்கிரமாக எந்திரிச்ச அப்புறமா பக்கத்தில் யாராச்சும் நல்லா கொரட்டை விட்டு தூங்குனதுனால நமக்கு தூக்கம் வரலன்னா அவங்கள பார்த்து என்ன சொல்லுவோம்? என்ன மாதிரி கொரட்டை விட்டு தூங்குனீங்க, அதனால எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அவங்க நிம்மதியாக தூங்குனாங்க அப்படின்னு கிடையாது. கொரட்டை விடுறது அவங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி சிஸ்டமில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதனால தான் அவங்களுக்கு கொரட்டை வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. கொரட்டை வர்றதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, மூக்கு, வாய், மூச்சு குழாய் இது வழியா லங்ஸுக்கு போகிற காற்று வழியில் எங்கேயாச்சும் தடைபடுறதுனால தான் இந்த கொரட்டை வருது. இந்த மாதிரி கொரட்டை நம்ம முழிச்சிருக்கும் போது ஏன் வரல, தூங்கும்போது மட்டும் ஏன் கொரட்டை வருது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா தூங்கும்போது நம்மளோட தொண்டை பகுதிகளில் இருக்கிற மசில்ஸ் தளர்வடைஞ்சு ஓய்வெடுக்குமா. அதனால மூச்சு பாதையில் அப்போ தான் அதிகமாக பிளாக்கேஜஸ் வருது. ஸோ அதனால தான் நமக்கு தூங்கும்போது அதிகமாக கொரட்டை வருது. பொதுவாக அண்ணாந்து பார்த்து படுக்கும்போது நம்ம நாக்கு சின்னதாகி த்ரோட்டுக்குள்ளாடி கொஞ்சமாக இறங்கும். இதனால கூட இந்த மூச்சு குழாயில் அடைப்பு வருது. இது பொதுவாக மேக்சிமம் வயசானவங்களுக்கு தான் வருது. இந்த மாதிரி இப்போ கொரட்டையெல்லாம் வயசானவங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு கூட வருது. இது எதனால அப்படின்னா, நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ் அண்ட் நம்மளோட பாடிக்கு எந்த ஒரு அசைவும் இல்லாமல் அன்ஹெல்தியாக நம்மளோட லைஃப்பை நம்ம கொண்டு போகிறதுனால மட்டும்தான். இந்த கொரட்டை மரபு வழியாகவும் உடல் பருமன், மூக்கடைப்பு, ஆஸ்துமா, சைனஸ், தைராய்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் வருமா. அது மட்டும் இல்லாமல் பெண்களோட மாதவிடாய் முடிகிற காலகட்டத்தில் அவங்களுக்கு இந்த மாதிரி கொரட்டைகள் வர்றது இயற்கையாம். அது மட்டும் இல்லாமல் ட்ரிங்க்ஸ், ஸ்மோக், தூக்கம் வர்றதுக்கு அதிகமாக தூக்க மாத்திரை எடுக்கிறவங்களுக்கும் இந்த கொரட்டை சித்தம் வருமா. கொரட்டை வர்றது சாதாரண விஷயம் தானே, இதனால என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, கொரட்டை வர்றதுனாலையும் பிரச்சனைகள் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கொரட்டை விடும்போது உங்களோட கொரட்டை சவுண்டு ஒரே ரேஞ்சில் இருக்காது. அது சில நேரம் ஏறியும் இறங்கியுமா இருக்கும். ஒரு பாயிண்டில் மேபி உங்களுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா கொரட்டை சவுண்டே இல்லாமல் ஆயிருமா. அப்போது உங்கள் பாடியில் ஆக்சிஜன் லெவல் மேக்ஸிமம் கட் ஆகிற வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி டைமில் உங்கள் பிரெயின் அலர்ட் ஆகி உங்கள் பாடிக்கு ஒரு மூமெண்ட்டை கொடுக்க வச்சிரும். அதனால் உங்களோட மூச்சு பிரச்சனையை ஸ்டாப் ஆகி மறுபடியும் நீங்கள் சுலபமாக மூச்சு விட ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இதனால தான் கொரட்டை விட்றவங்களுக்கு நிம்மதியாக நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நல்ல கொரட்டை விட்டு தானே தூங்கி எந்திரிச்சிருக்கீங்க அப்படின்னு. ஆனால் நல்ல கொரட்டை விட்டு தூங்கி எந்திரிச்ச அப்புறமா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே ஃபீல் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு கொரட்டை விட்டு தூங்கி எந்திரிச்ச அப்புறமா ஹெட் பெயின் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இது நாள் போக போக உங்களோட பிளட் ப்ரெஷர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிரெயின்லேயும் சின்ன சின்ன டேமேஜஸை க்ரியேட் பண்ணும். உங்கள் லங்ஸையும் கூட இது கெடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் இந்த கொரட்டையை சாதாரண விஷயமா கன்சிடர் பண்ணாதீங்க. உங்களுக்கு அதிகப்படியான கொரட்டையினால டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.